ஓகே நண்பர்களே, டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ்ல நிறைய சர்க்யூட்ஸ் இருக்கு. இதுல முக்கியமா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கிற சர்க்யூட் தான் முக்கியம். ஸோ அதனாலதான் இந்த வீடியோக்கு நான் என்ன பேர் வச்சிருக்கேன்னா, எப்படி கணினிகள் ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். ஹவு டு கம்ப்யூட்டர்ஸ் ரிமெம்பர் பிட். சரியா? அதனாலதான் இந்த வீடியோக்கு இந்த இது வச்சிருக்கேன். ஸோ இப்போதைக்கு நம்ம என்ன செய்வோம்னு கேட்டீங்கன்னா, நேரா வீடியோக்குள்ள போவோம். வீடியோக்குள்ள போயிட்டு அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது எல்லாமே, லாஜிசிம்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த லாஜிசிம் சாஃப்ட்வேர். ஸோ இந்த லாஜிசிம் சாஃப்ட்வேரை நீங்கள் இதில் சோர்ஸ் ஃபோர்ஸ்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? சோர்ஸ் ஃபோர்ஸ்லேருந்து டவுன்லோட் பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லாஜிசிம் சாஃப்ட்வேரை ஜெனரல் செட்டிங்ஸில் போய் சவுண்ட் இருக்குதான்றதை பார்த்துக்கணும். ஸோ இந்த லாஜிசிம் சாஃப்ட்வேர் இதில் ஒரு சின்ன சாம்பிள் காட்டுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஓப்பன். இதில் ஒரு கம்ப்யூட்டரே நம்ம சிமுலேட் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான சாஃப்ட்வேர். சரிங்களா? இதுதான் ஒரு கம்ப்யூட்டர். இப்போ இந்த கம்ப்யூட்டரை சிமுலேட் பண்ணும்போது இது எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இது ALU அரித்மெட்டிக் அண்ட் லாஜிக் யூனிட். ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். இதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு அடிஷன், சப்ராக்ஷன், லாஜிக்கல் ஆப்ரேஷன்ஸ் அது எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மெயினுக்கு போவோம். இப்போ இதில் ரேமுக்கு தனியாக ஒரு சர்க்யூட் தேவை. சரிங்களா? அதே சமயம் திரும்ப மெயினுக்கு போவோம். இப்போ இதில் ப்ளஸ் பாயிண்ட்டு இதெல்லாம் இருக்கும். இன்னொன்று இதில் முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது இந்த ரெஜிஸ்டர். இந்த ரெஜிஸ்டரில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு, எடுக்கிறதுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே இதில் இருக்கும். அதே சமயத்தில் இது நான் செஞ்சது கிடையாது. இது ஆக்சுவலி இது இன்னொருத்தர் செஞ்சது. அதே சமயத்தில் இதில் 2 ரெஜிஸ்டர் இருக்கும். ஸோ ஒன்று இந்த எல்லோ கலர் ரெஜிஸ்டரு. சரிங்களா? எல்லோ கலர் ரெஜிஸ்டரு ஃபிளாக் ரெஜிஸ்டர்னு பேர். ஃபிளாக் ரெஜிஸ்டர்னா பஃபர் ஓவர்ஃப்ளோ எதுனா ஆச்சுன்னா இது எப்படி இது. இப்போ இதில் ஒரு சிம்பிள் சர்க்யூட் ஒன்று செய்றேன். சரிங்களா? அந்த சர்க்யூட்ல எப்படி ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கிறது. சரிங்களா? ஒரு விஷயத்த எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போறது சீக்வென்ஷியல் சர்க்யூட்ஸ் பேரு. மெமரி சேர்த்துக்கிறோம், அதாவது சீக்வென்ஷியல் சர்க்யூட்ஸ். ஸோ இந்த சீக்வென்ஷியல் சர்க்யூட்ஸ்ல முதல்ல நம்ம பார்க்க போறது ஒரு சாதாரண சர்க்யூட் தான். ஸோ மெயின் இது. ஸோ வயரிங்க்கு போங்க. வயரிங் போட்டு கேட்ஸ்ல மெமரின்னு ஒன்று இருக்கும். அதில் டி ஃபிளிப் ஃப்ளாப் டி ஃபிளிப் ஃப்ளாப் எடுத்து வைங்க. ஒரு 4 இது எடுத்து வைங்க. அடுத்து என்ன செய்யுங்க, டி ஃபிளிப் ஃப்ளாப் எடுத்து வச்சுட்டு அடுத்தது இந்த பின் கான்ஸ்டன்ட்டை இங்கே எடுத்து வச்சுருக்கேன். கான்ஸ்டன்ட்னா 1ன்னு அர்த்தம். ஸோ இதை இங்கே கொடுக்குறோம். இந்த கியூ எடுத்து இந்த டி கொடுத்துருங்க. இந்த கியூ எடுத்து இந்த டி கொடுத்துருங்க. கியூ எடுத்து டி கொடுத்துருங்க. ஸோ இந்த மவுஸில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கியூ எடுத்து டி கொடுத்து இதெல்லாம் கொடுத்துட்டு கிளாக். சரிங்களா? ஸோ கிளாக் எடுக்கிறோம். கிளாக் எடுத்து இங்கே வைங்க. கிளாக் இங்கே வச்சுட்டு ஸோ இந்த கிளாக்கை நம்ம கிளாக் கொடுக்குற இடத்துல தான் இதை கொடுத்துருக்கோம். ஸோ இதை டெலீட் பண்ணிடுறோம். இல்லைங்களா? டேட்டா கொடுக்குற இடத்துல தான் 1 இருக்கணும். இது டி, டேட்டான்றது டி. இப்போ இந்த கிளாக் கொடுக்குற இடத்துல இங்கே கொடுத்துருங்க. சரிங்களா? இப்போ இது இங்கிருந்து இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணி விடுங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுட்டு இங்கிருந்து கிளாக்குக்கு ஒன்று கொடுத்துட்டு இப்போ அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்புட் அவுட்புட்ல பட்டன்ற ஒன்று விஷயத்தை கொடுக்குறோம். ஸோ இதை நம்ம எதில் கொடுக்கணும்னா,
இந்த இடத்துல கொடுக்கணும். இதுக்கு என்ன இடம் போட்டிருக்காங்கன்னா பின் ஸ்டேட் அசிங்க்ரனஸ்லி. சிங்க்ரனஸ்னா ஒரே இதுல செய்யறது, அசிங்க்ரனஸ்னா சிங்க்ரனைஸ் ஆகாம செய்யறது. ஸோ சிம்பிளா ஒரு சர்க்யூட் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோன்றதை மட்டும் பாருங்க. இப்போ என்ன செய்யுங்க, ஒரு எல்இடி எடுங்க. எல்இடி எடுத்து இந்த இடத்துல வைங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு ஃபிளிப் ஃப்ளாப் ரெஜிஸ்டரை செஞ்சுட்டோம். ஓகேவா? செஞ்சுட்டு உங்களுக்கு கனெக்ஷன் கொடுங்க. இங்கே கொடுக்கூடாது, இதை டெலீட் பண்ணிட்டு இங்கேருந்து இங்கே கொடுங்க. டெலீட் பண்ணிட்டு கொடுங்க. கொடுத்துட்டு இப்போ இந்த கையை வந்து இந்த கை சிம்பிளை அமுக்குங்க. அமுக்கிட்டு இப்போ ரன்னுக்கு போயிட்டு இந்த இதை கிளிக் பண்ணுங்க. இப்போ என்ன செய்யணும்னா நீங்கள் இதை கிளிக் பண்ண இந்த இது ஆட் ஆகிட்டே வரும். சரிங்களா? திரும்ப இது பண்ணுங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு லாட்ச் ஆகிட்டே வருது. ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஆக்சுவலி அந்த விஷயங்களை ஆட் பண்ணுறோம். ஸோ திரும்ப இதை ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இப்படி தான் அந்த கிளாக் வந்து லாட்ச் ஆகும். ஸோ இப்போ இந்த கிளாக்குக்கு எதுக்கு நடுவில் நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா ஒரு பட்டனை வைக்கலாம். சரியா? ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இது பண்ணிட்டு மெயினுக்கு போய் இங்கே ஒரு பட்டனை வைங்க. இப்போ திரும்ப இது பண்ணிட்டு இப்போ இங்கே ஒரு பட்டனை நீங்கள் வச்சதுக்கு அப்புறம் இதை கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கிளாக் உள்ள பல்ஸ் ஆகும்போது மட்டும்தான் உங்களுக்கு இது மெமரியை ஸ்டோர் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த இடத்துல நான் என்ன செய்கிறேன், திரும்ப இதுக்கு வந்துடுறேன். வந்துட்டு இந்த இடத்துல நான் 1க்கு பதிலாக 0ன்ற வேல்யூவை ஸ்டோர் பண்ணுறேன். 0ன்ற வேல்யூவை ஸ்டோர் பண்ணுறேன். ஸ்டோர் பண்ணேன்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இல்லை அப்படின்னா 0ன்ற வேல்யூவை ஸ்டோர் பண்ணோம்னா இங்கே போயிட்டு கிளியர் பண்ணி விட்டுருங்க. கிளியர் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் 0ன்ற வேல்யூவை இதில் எடுத்துகிட்டு போவோம். இப்போ இன்கேஸ் இந்த 0ன்ற வேல்யூவை நம்ம இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்படி தான் வந்து உங்களுக்கு ஒரு ஷிஃப்ட் ரெஜிஸ்டர் வேலை செய்யும். சரிங்களா? நீங்கள் கேட்கலாம் 0ன்ற வேல்யூ ஸ்டோர் பண்ணதை நான் பார்க்கலன்ட்டு. ஸோ இது இங்கே இருக்கிறது பத்தாது, எப்படி லேட்ச் பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். லேட்சிங் சர்க்யூட்னா என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ லேட்சிங் சர்க்யூட்டு, டி ஃபிளிப் ஃப்ளாப்னா என்ன, கிளாக் பல்ஸ்னா என்ன, அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிசோ, சிசோ ஒரு 4 வகையான சர்க்யூட்ஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா பிசோன்ற சர்க்யூட்டை பற்றி, பேரலல் இன் சீரியல் அவுட். அப்புறம் பிப்போ, பேரலல் இன் இதை எடுத்துக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பார்த்தது பிசோ, பிப்போ, சிசோ, சிப்போ, இந்த சர்க்யூட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பார்த்துட்டு இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த சர்க்யூட்ஸில் எப்படி ஒரு டேட்டா அரேஞ்ச் ஆகுது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் நான் ஒரு 1ன்ற வேல்யூவை இதை ஸ்டாப் பண்ணிடுறேன். ஸ்டாப் பண்ணிட்டு இந்த இடத்துல
1ன்ற பிட்டை ஸ்டோர் பண்றோம். இப்போ இந்த இடத்துல என்ன செய்யறோம் 2. சரிங்களா? பிட்டுக்கு இது கரெக்டா ஒத்து வராது. 3 அப்படின்ற பிட்டுக்கு இது கரெக்டா ஒத்து வராது. மெயினுக்கு போயிட்டு ஸோ இது வரைக்கும் இந்த சர்க்யூட்ல நான் சொன்னது இதுதான். ஸோ incompatible bits. ஸோ ஒன்று கொடுத்துட்டு இப்போ நீங்க என்ன பண்ணலாம், இதுல சர்க்யூட்டை நீங்க ஆன் பண்ணீங்கன்னா எப்படி ஒரு கம்ப்யூட்டர் வந்து மெமரியை ஸ்டோர் பண்ணுதுன்னா, இந்த கிளாக் செட் இது வந்து latch இது ஆக்சுவலி உங்களுக்கு வந்து இதை அழிக்கும். இந்த பட்டனு இது வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மெமரியா இந்த 1ன்ற வேல்யூவை உள்ள ஸ்டோர் பண்ணும். 1ன்ற வேல்யூவை ஸ்டோர் பண்ணிடுச்சு. இப்போ நான் என்ன செய்றேன், இந்த இடத்த நான் 0ன்னு மாத்துறேன். 0ன்னு மாத்தினதுக்கு அப்புறம் இப்போ திரும்ப இந்த சிமுலேஷனை ரன் பண்றேன். சரிங்களா? 0ன்ற வேல்யூவில் இப்போ 0ன்ற வேல்யூவை இங்கே ஸ்டோர் பண்ணோம். சரிங்களா? திரும்பி நான் என்ன செய்றேன், இந்த இடத்துல 1ன்ற வேல்யூவை நான் ஸ்டோர் பண்றேன். 1ன்ற வேல்யூவை நான் ஸ்டோர் பண்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பியும் இது ரன் பண்ணோம்னா 1ன்ற வேல்யூவை ஸ்டோர் பண்ணோம். இதே மாதிரி நீங்க ஒவ்வொரு வேல்யூவா ஸ்டோர் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 1 அப்படின்ற வேல்யூக்கு போகலாம். 0 அப்படின்ற வேல்யூ கொடுத்துட்டு இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி 0வை ஸ்டோர் பண்ணா 0வை ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இதே இது இந்த 0க்கு அப்புறம் எனக்கு 1ன்ற வேல்யூவை ஸ்டோர் பண்ண சொல்லிட்டு அப்ப இந்த 0ன்ற வேல்யூ இங்க ரைட் ஷிஃப்ட் ஆயிரும். சரிங்களா? இப்போ திரும்பியும் நம்ம 1ன்ற வேல்யூ கொடுத்தோம்னா 0ன்ற வேல்யூ ஷிஃப்ட் ஆகிட்டே போகும். சரிங்களா? ஸோ இப்படிதான் ஸ்டோர் பண்ணணும். இது ஒரு டைப் ஆஃப் சீக்வென்ஷியல் சர்க்யூட். இப்போ நம்ம அடுத்த 5 நிமிஷத்துல நம்ம பார்க்க போறது எப்படி ஜேகே ஃபிளிப் ஃப்ளாப் டி ஃபிளிப் ஃப்ளாப்பை நம்ம பேசிக்கா நம்ம செய்யறது அப்படின்றது. சரிங்களா? பேசிக்கா எப்படி எஸ்ஆர் latch இதெல்லாம் எப்படி பேசிக்கா நம்ம செய்யறதுன்றத பார்க்கணும். ஸோ எஸ்ஆர் latch பேசிக்கா இதை நம்ம பார்க்கணும்னா இது ரொம்ப சிம்பிள். ஸோ கேட்ஸுக்கு போங்க. கேட்ஸுக்கு போயிட்டு இப்போ இதில் நம்ம என்ன சர்க்யூட் எடுக்க போறோம்னா NAND கேட்டை எடுக்க போறோம். ஒரு 4 NAND கேட்டு. 1 நிறைய இருக்கு, நிறைய இருந்தாலும் நமக்கு 2 தான் தேவைப்படும். சரிங்களா? NAND கேட்டு 2 தான் தேவைப்படும். இன்னொன்று 2 திரும்ப NAND கேட் இங்கே, அப்புறம் இங்கே ஒரு NAND கேட் வச்சுட்டு இப்போ என்ன செய்யறோம்னா இங்க இருந்து இங்கேயும் இங்க இருந்து இங்கேயும் கொடுத்துட்டு அடுத்து இங்க இருந்து இங்க ஒரு சர்க்யூட்டுக்கு கனெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். இப்படி ஒரு கனெக்ஷனும் இங்க ஒரு கனெக்ஷன் கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு இப்ப இது ரெண்டையும் என்னேபிளோட கனெக்ட் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் இதை எஸ்ன்னு வச்சுக்கிறோம், இதை ஆர்ன்னு வச்சுக்கிறோம். சரிங்களா? வச்சுட்டு என்னேபிள் அப்படின்றத கிளாக், என்னேபிள்ன்றது கிளாக். சரிங்களா? எனேபிள்ன்றது கிளாக். ஸோ இது வந்து ஆன் ஆகிட்டே இருக்கிறதுனால இதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பட்டனை நடுவில் சேர்த்துக்கிறோம்.
இங்கே நீங்க இங்கே இணைச்சிங்க. இப்போ இந்த எஸ்ஆருக்கு ஒரு கான்ஸ்டன்ட் எடுத்து வைக்கணும். கான்ஸ்டன்ட் எடுத்து வைங்க. அதான் 1 0 நம்ம கொடுக்க முடியும். 1 இங்கே ஒரு 1. ஸோ முதல் எடுத்த விட்டு இதை 0 தான் செட் பண்றோம் ரெண்டையும். சரியா? இது இங்கிருந்து இங்கே ஒரு கனெக்ஷன், இங்கிருந்து இங்கே ஒரு கனெக்ஷன். இப்போ இதை கொடுத்துட்டு இப்போ என்ன செய்யறோம், இங்கே ஒரு எல்இடி லைட். இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஆர் latch. சரிங்களா? latchனா என்னன்னா ஒன்று தூக்கி வைக்கிறது இல்லை தக்க வைக்கிறது, அதான் வந்து எஸ்ஆர் latchன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த எஸ்ஆர் latchல நம்ம என்ன செய்ய போறோம்னா சிம்பிள். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த விட்டு இதை ஆன் பண்றோம், சிமுலேஷன் ஆன் பண்றோம். சரிங்களா? ஸோ இதான் கிளாக் பில்ஸ். ஸோ இந்த இடத்துல நான் என்ன செய்ய போறேன், எஸ்ஆர் latchல எஸ் செட்டு ஆர் வந்து இது வந்து ரீசெட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் தெளிவாக கிளியராக புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல இது செட்டுன்னு வச்சுக்குவோம், இது ரீசெட்னு வச்சுக்குவோம். சரிங்களா? ஸோ இதை செட்டு எஸ், இதை ரீசெட்டு அப்படின்னு வச்சுக்கிறோம். வச்சுட்டு இப்போ இதில் நான் கனெக்ஷன்ஸை கொடுக்க போகிறேன். ஸோ கனெக்ஷன்ஸை கொடுக்கறதுக்கு முன்னாடி இப்போ என்ன செய்யணும், இந்த ரெட்டுன்றது கிட்டத்தட்ட நமக்கு எரரை கூட இண்டிகேட் பண்ணலாம். ஸோ செட் ரீசெட். ஸோ செட்டில் போய் நான் என்ன செய்யறேன், 1ன்ற வேல்யூ கொடுக்குறேன். ஸோ செட்டில் போய் 1ன்ற வேல்யூ கொடுக்குறேன். 1ன்ற வேல்யூ கொடுத்துட்டு இப்போ இங்கே போய் இந்த பட்டன் அமுக்குறேன். ஸோ செட் ஆயிடுச்சு. இங்கே 1ன்னு செட் ஆனது இங்கே என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே என்ன இருக்கோ இதுக்கு மாறுதலாக தான் இங்கே காட்டும். அதனால இதை வந்து நம்ம குழப்ப தேவையில்லை. ஸோ இதை கூட நம்ம எடுத்துடலாம். சரிங்களா? இதை கூட நம்ம எடுத்துடலாம், ஏன்னா இதுக்கு என்ன ஆப்போசிட்டா காட்டுறதுக்கு தான் இது. சரிங்களா? இப்போ இதுல 1ன்ற வேல்யூ ஸ்டோர் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ நான் என்ன செய்யணும், இதுல என்னதான் நான் வந்து இந்த வேல்யூவை நான் மாத்தினாலும், இங்க 0ன்னு மாத்தினா கூட, இப்போ சப்போஸ் இந்த இங்க போய் நான் 0ன்னு மாத்துறேன், 0ன்னு மாத்திட்டு நான் என்னதான் பண்ணாலும் இங்க 0ன்ற வேல்யூ ரீசெட் ஆகாது. சரிங்களா? 0ன்ற வேல்யூ ரீசெட் ஆகாது. இப்போ இன்கேஸ் நான் இப்போ ரீசெட்ல போய் 1 கொடுத்துட்டு இப்போ திரும்பியும் போய் இதை கிளிக் பண்ணேன்னா ரீசெட் ஆகும். இப்போ நான் இந்த 0வை ஸ்டோர் பண்ணணும் இதில். அப்போ நான் 0வை ஸ்டோர் பண்ணணும்னா நான் என்ன செய்யணும், இதில் கொடுத்துட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இப்படி காமிச்சா உங்களுக்கு புரியாது. 0ன்ற வேல்யூ இங்கே ஸ்டோர் ஆகுதுன்னா இங்கே ஆப்போசிட்டாக ஒரு வேல்யூ ஸ்டோர் ஆகும். அதான் வந்து இந்த எஸ்ஆர் latchல நான் சொல்ல வரேன். சரிங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இதை சிமுலேஷன் கொஞ்சம் நிப்பாட்டிட்டு இப்போ இங்கே ஒரு எல்இடி எடுத்துக்கோங்க. எல்இடி எடுத்துட்டு இப்போ இங்கே எங்கன்னா இருக்கு, இங்கே 0ன்ற வேல்யூ ஸ்டோர் ஆயிருக்கு. ஸோ இப்போ நான் இதில் என்னதான் வேல்யூ செட் பண்ணாலும் இதாகாது. சரிங்களா? இப்போ ரீசெட் ஆயிடுச்சு. இப்போ ரீசெட் ஆனதுக்கப்புறம் இப்போ ரீசெட்டை நான் 0ன்னு கொடுக்குறேன். இப்போ ரீசெட்டை வந்து 0ன்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு இப்போ செட் வேல்யூ கொடுக்குறேன். சரியா? செட் வேல்யூ போய் 1ன்னு கொடுக்குறேன். செட் வேல்யூவில் போய் 1ன்னு கொடுக்குறேன். 1ன்னு கொடுத்துட்டு இப்போ இந்த சிமுலேஷனை ரன் பண்ணுறோம். அப்போ 1ன்ற வேல்யூ இங்கே ஸ்டோர் ஆகுது. ஸோ இப்படி தான் வந்து எஸ்ஆர் latch ஆப்ரேட் ஆகுது. இப்போ இது எஸ்ஆர் latch, இது வந்து latching சர்க்யூட். இப்போ இதே வந்து நீங்கள் டீலாட்ச் பார்க்கணும் அப்படின்னா இந்த டீலாட்ச் பார்க்க போகிறோம். ஸோ இதில் தேவையில்லாத மட்டும் டிலீட் பண்ணுவோம். டீலாட்ச் செய்கிறதுக்கு நம்ம குறிப்பிட்ட இது இருந்தால் போதும். இதெல்லாம் டெலிட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ
டீலாட்ச் செய்யறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத நான் சொல்றேன். ஸோ டீலாட்ச் செய்யறதுக்கு நமக்கு இதெல்லாம் எடுத்துவோம். ஸோ ஒரே மெமரி வருது, அந்த வர்ற மெமரியை எப்படி சேவ் பண்ணணும் அப்படின்றத வந்து பார்ப்போம். ஓகேங்களா? வர்ற மெமரியை அப்படியே சேவ் பண்ணணும். ஸோ சேவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? திரும்ப மெயினுக்கு போகிறோம். மெயினுக்கு போயிட்டு சர்க்யூட்டில் ஒரு NAND சர்க்யூட் எடுக்கிறோம். சரிங்களா? NAND சர்க்யூட் எடுக்கிறோம், இங்கே வைக்கிறோம். வச்சுட்டு இதை ரொட்டேட் பண்ணுமே. ஸோ இந்த சர்க்யூட்டை இங்கிருந்து நம்ம டிசைன் பண்ண போகிறோம். ஸோ இதை ரெண்டையும் ஷார்ட் பண்ணிட்டு இங்கிருந்து இங்கேயும் இருந்து இங்கேயும் கொடுக்குறோம். ஸோ இதை எடுத்து இதை மேலே கொடுத்துட்டு கொஞ்சம் கீழே தள்ளி வச்சுட்டு இதை எடுத்து இங்கே கொடுத்துறோம். இங்கிருந்து இங்கே ஒரு கனெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். கொடுத்துட்டு அதே சமயத்தில் இங்கேயும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா இங்கே இருக்கிற இந்த சர்க்யூட்டை இப்படி டிசைன் பண்ணிடணும். எப்படி டிசைன் பண்ணாலும் அது ஒரு கேட் தான் எடுத்துக்கணும். சரிங்களா? கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இது அதே மாதிரி தான் கனெக்ஷன்ஸ் எப்படி கொடுக்குறோம்? கொடுத்துட்டு இப்போ என்ன செய்கிறோம்? டேட்டா இன்புட்டுக்கு ஒரு இது வைக்கிறோம். ஸோ மெயினுக்கு போகிறோம். மெயினில் போயிட்டு கான்ஸ்டன்ட் எடுத்து வச்சுட்டு இதுல இருந்து டேட்டா இன்புட். இப்போ ரொம்ப சிம்பிள், ஒரு இதுதான் வரப்போகுது. ஸோ இன்னொரு இதில் மாறுதலாக சேவ் ஆக போகுது. ஸோ இப்போ இந்த சிமுலேஷன் நான் ரன் பண்ணுறேன். ஸோ 1ன்ற வேல்யூ இங்கே ஸ்டோர் ஆயிடும். இப்போ இன்கேஸ் ரீசெட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். சரிங்களா? ஸோ நமக்கு வந்து ஒரு வேல்யூ ஸ்டோர் ஆயிருது. ஸ்டோர் ஆனது தான் டி ஃபிளிப் ஃப்ளாப். இது வந்து டி latch அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டி latchல தான் நம்ம பார்த்தோம். இதே எஸ்ஆர் latch நம்ம பார்த்துருக்கோம். எஸ்ஆர் ஃபிளிப் ஃப்ளாப்னு ஒன்று இருக்கு. இதில் எட்ஜ் டிடெக்டர் பாசிட்டிவ் எட்ஜ் டிடெக்டர் வரும்போது தான் நமக்கு எப்படி சர்க்யூட் எப்படி ஸ்டோர் பண்ணுன்றத நம்ம சொல்ல முடியும். இப்போ இது இந்த இடத்துல ஒரு சர்க்யூட்டை நம்ம போட்டுட்டோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதை நான் டெலீட் பண்ணுறேன். டெலீட் பண்ணிட்டு இப்போ டேரெக்டாக ஃபிளிப் ஃப்ளாப்க்கே போயிடுவோம். ஸோ மெமரியில் போயிட்டு டி ஃபிளிப் ஃப்ளாப் எடுக்கிறோம். ஸோ டி ஃபிளிப் ஃப்ளாப் எடுத்து வைக்கிறோம். டி ஃபிளிப் ஃப்ளாப் எடுத்து வச்சுட்டு இப்போ என்ன செய்யறோன்னு கேட்டிங்கன்னா இதில் கனெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். ஸோ அடுத்து நாட் கேட்டிங் எடுத்து வைங்க. நாட் கேட்டை இங்கே கனெக்ஷன்ஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்படி ஒரு கனெக்ஷன் கொடுத்துட்டு இங்கேருந்து இங்கே ஒரு கனெக்ஷன் கொடுத்து கான்ஸ்டன்ட்டை தூக்கி இங்கே வச்சிருக்கோம். சரிங்களா? கான்ஸ்டன்ட்டை தூக்கி இங்கே வச்சுட்டு கிளாக் பல்ஸ் இது வந்து எஸ்ஆர் latch தான் டி ஃபிளிப் ஃப்ளாப்னு கொடுத்துருக்காங்க. எஸ்ஆர் ஃபிளிப் ஃப்ளாப்னு. சரிங்களா? ஸோ எட்ஜ் டிடெக்டர் இதெல்லாம் வந்து இதில் கொடுக்கணும். ஸோ இது தேவையில்லை. ஸோ இப்போ இதே இதில் தான் நம்ம என்ன பார்த்தோம்? சீரியல் இன், சீரியல் அவுட், பேரலல் இன், பேரலல் அவுட், அந்த ஃபிளிப் ஃப்ளாப்லாம் பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போறோம்னா ரெஜிஸ்டர்ஸ் பற்றி பார்க்க போறோம்.
ஸோ ஷிஃப்ட் ரெஜிஸ்டரை பற்றி பார்க்கும்போது மெயினாக நமக்கு புரிய வேண்டியது ஷிஃப்ட் ரெஜிஸ்டர்ஸ் எப்படி வேலை செய்யும். ஸோ ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் ரெஜிஸ்டரில் ஜேகே ஃபிளிப் ஃப்ளாப்பில் இருக்க ஷிஃப்ட் ரெஜிஸ்டர் சரிங்களா. அதுக்கப்புறம் சீரியல் இன் சீரியல் அவுட் மக்ஸை யூஸ் பண்ணி அதாவது மல்டிப்ளெக்ஸரை யூஸ் பண்ணி இருக்கிற சீரியல் இன் சீரியல் அவுட்டு இதை பற்றி நம்ம பார்க்குறோம். மெயினாக ஃபிளிப் ஃப்ளாப்ஸில் ஜான்சன் கவுண்டர் இது எல்லாத்தையுமே நம்ம பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஃபிளிப் ஃப்ளாப்ஸை பற்றி பார்த்தோம். ஸோ தேங்க்யூ. ஸோ இதே மாதிரி இன்னும் வந்து ஃபிளிப் ஃப்ளாப் சர்க்யூட்ஸை பற்றி மெயின் நிறையா பார்ப்போம், எப்படி கம்ப்யூட்டர் மெமரி வேலை செய்யுது.